வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thirus எலக்ட்ரானிக்ஸ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் ஸ்டாண்டர்டோட CA12 ஆம்பிளிஃபயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளாஸ் ஹச் ஆம்பிளிஃபயர். இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 3 விதமான பவர் சப்ளை இதில் பிரியும். அந்த மாதிரி இதில் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. தஞ்சாவூர்லேருந்து அவங்க ஆடியோ நேம் பார்த்தீங்கன்னா ஆலயா சவுண்ட் சர்வீஸ். அதாவது இந்த ஆம்பிளிஃபயர் கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சேனல் நல்லா படிக்குது, ஒரு சேனலில் சுத்தமாக எனக்கு வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆம்பிளிஃபயர் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம் வாங்கிட்டு. போல் இந்த பக்கம் மட்டும்தான் வேலை செஞ்சு, இந்த பக்கம் சுத்தமாக வேலை செய்யலை. நம்ம ஆம்பிளிஃபயர் வந்து கழட்டி பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சைடு, அதாவது ஏ சேனல் பக்கம் உள்ள பாரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 டிரான்சிஸ்டரும் IR 250யும் அப்புறம் SMD ஸ்பேரு இதுகெல்லாம் நிறையா இது போயிடுச்சு. அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபயரோட வாட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா டபுள் சேனலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 3800 வாட்ஸு. இந்த 3800 வாட்ஸ் ஆம்பிளிஃபயரில் ஒவ்வொரு சேனலுக்கும் எவ்வளோ வாட்ஸுங்கிறத அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத வாங்க இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதாவது ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயரில் நீங்கள் பயன்படுத்த பார்த்தீங்கன்னா டபுள் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 ohms பயன்படுத்த பார்த்தீங்கன்னா 800 வாட்ஸ் கிடைக்கும். அதையே நீங்கள் 4 ohms பயன்படுத்திங்கன்னா 1200 வாட்ஸ் கிடைக்கும். இந்த 2 சேனலுமே ஃப்ரிட்ஜ் மோடு யூஸ் பண்ணி நீங்கள் 8 ohms பயன்படுத்திங்கன்னா 2400 வாட்ஸ் கிடைக்கும். அதே நம்ம ஃப்ரிட்ஜ் மோடு பயன்படுத்தி 4 ohmஸில் யூஸ் பண்ணோம்னா 3800 வாட்ஸ் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஆம்பிளிஃபயரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சப்புக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இன்னருக்குன்னு. இப்போ இந்த ஆம்பிளிஃபயரோட டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போ வாங்க இந்த ஆம்பிளிஃபயரோட இன்டீரியல் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு தான் இந்த ஆம்பிளிஃபயரோட இன்டீரியல். நமக்கு ஃபால்ட் ஆன பார் பார்த்தீங்கன்னா இந்த பார் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடியோ படிச்சுக்கிற ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதாவது ஒவ்வொரு டிரான்சிஸ்டருக்கும் இது எமிட்டர் வரும், இது கலெக்டரு, இது பேஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SMD ஸ்பேர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த SMD ஸ்பேர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய நான் மாற்றின டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 3 டிரான்சிஸ்டர் போயிடுச்சு. அதாவது இந்த பக்கம் 3 போயிடுச்சுன்னா பக்கத்தில் போயிடுச்சு. ஆனால் அந்த பக்கம் 5200 பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இப்படி ஒன்று போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் பயன்படுத்தக்கூடிய SMD ஸ்பேர் ஃபுல்லாக டோட்டலாகவே போயிடுச்சு. அதுக்கு பதில் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்பேர் போட்டிருக்கோம் அந்த இடத்துல. ஒரு டிரான்சிஸ்டர் போனது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய IR 250 ஃபுல்லாகவே ஷார்ட்டு. இந்த பக்கம் 2 IRF இருக்கும், அந்த பக்கம் 2 IRF இருக்கும். இது சீரியஸ் அடிப்படையில் தான் இது வேலை செய்யும். இந்த IRFலாம் ஷார்ட் ஆனால தான் இங்கே இருந்த இடத்துல இருக்கக்கூடிய பியூஸ் உள்பட எல்லாம் எரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள பாருங்கள் ஒரு சின்ன குட்டி ஐசி இருக்கும், அந்த ஐசியெல்லாம் ஷார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் போக இல்லாமல் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த SMD ஸ்பேரு, இந்த 12 வோல்ட் வரக்கூடிய ஃபேனு வரக்கூடிய ஜீனர்லாம் போயிடுச்சு. இந்த இடத்துல இருக்க ஜீனர்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பீஸபிள் ரெஜிஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வேறு பீஸபிள் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் இருக்க 25 வாட்ஸ் நம்ம வந்து 33 ohms யூஸ் பண்ணியிருப்போம். இது மாதிரி இதில் நிறையா இது போயிடுச்சு. அக்யூரேட்டாக எல்லாத்தையும் எந்தெந்த பொருள் இல்லையே அதுக்கு பதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த SMDலேயே 5554 அந்த டிரான்சிஸ்டர்லாம் இருக்கும். அந்த டிரான்சிஸ்டர்லாம் அதில் போட்டு ஃபிட் பண்ணிவிட்டு ஆம்பிளிஃபயரோட பாரை வந்து தெளிவாக எல்லா பொருளும் கரெக்டாக இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு தான் இந்த ஆம்பிளிஃபயர் வந்து லோடு பண்ணோம். லோடு பண்ணி பார்த்ததுக்கு ஆம்பிளிஃபயர் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் படிக்குது. திரும்ப அந்த கஸ்டமர்கிட்ட படிக்க போனோம். உங்களுக்கு இப்போ இந்த ஆம்பிளிஃபயரை வந்து உங்களுக்கு நான் எப்படி இதில் ஆன் பண்ணுறேங்கிறத சொல்லி காமிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாஸ்டர் A வால்யூமு B வால்யூம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் லைட்டு எரியுதுங்களா. இந்த இடத்துல சொன்ன ஒரு பட்டனை நம்ம இப்படி அமுக்கி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்டாண்ட் பை ஆகிடும். ஸ்டாண்ட் பை ஆனதுக்கப்புறம் ஆக்டிவ் ப்ராடக்ட் இந்த 2ல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல் அடுத்தடுத்து ப்ராடக்ட் மோடு ஆஃப் ஆயிரும். இப்போ நம்ம ஆடியோ சிக்னல் கொடுத்தோம்னா ஆம்பிளிஃபயர் வேலை செய்யும். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இன்புட் சிக்னல் எரியறத. அதே நம்ம இந்த சிக்னலை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இன்புட் சிக்னல் வேலை செய்கிறத. 2 பேருமே நமக்கு வந்து தரவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற புது வீடியோ உங்களுடன் சந்திப்போது நான் உங்கள் Thirus எலக்ட்ரானிக்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.